ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷாம்ஸ் பேண்ட்ரி. இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். உள்ள பூர்ணம் வச்சது, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் 2 பவுல் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கிளாஸில் ஹாட் வாட்டர் எடுத்து நம்ம அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டர் ஊற்றுறதால கையில் நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. அப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு இந்த மாதிரி ஒரு பால் சைஸ்க்கு நம்ம உருட்டி வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் செய்யலாம். கடாயில் 2 பவுல் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். துருவன தேங்காய், அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் ஆயில் ஊற்றாமல் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் தேங்காய் கெட்டு போகாது. ரெண்டு பவுல் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதை நம்ம பாகு மாதிரி காய்ச்சிக்கலாம். ரொம்ப பாகு போல் வேண்டாம், கரைஞ்சா போதும். அதை நம்ம கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். குப்பை இருந்தால் அதை வடிகட்டிடலாம். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெல்லம் எடுத்துக்கோங்க. எனக்கு 2 பவுல் இருந்தால் ஓகேவாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஒரு பவுல் அளவுக்கு பொட்டுக்கடலை மிக்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் வதக்கி வச்சுருந்தது ஆறிடுச்சு. அதில் நம்ம வடிகட்டி இருந்த வெள்ளைப்பாகு அது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை நம்ம மிக்சியில் மிக்ஸ் பண்ண பவுட்ரு, அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ கையில் ஆயில் தடவிட்டு சின்ன சின்ன பாலாக நம்ம பூரணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சின்ன வாழை இலையாக கட் பண்ணி வச்சுட்டு அதில் நம்ம ஆயில் விட்டுக்கலாம். அதை ஃபுல்லாக தடவி விட்டுட்டு மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை பால் சைஸ்க்கு நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அதுலேயும் ஆயில் போட்டுட்டு நீங்கள் நல்லா ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துக்கோங்க. அதை நம்ம வாழை இலையில் வச்சு ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப்க்கு நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே நம்ம பூர்ணம் பண்ணி வச்சிருந்த ஒரு பால் எடுத்து உள்ளே வச்சு அதை க்ளோஸ் பண்ணிடலாம். கையிலேயே இது நம்ம ரவுண்ட் ஷேப்பில் அதை நம்ம உருட்டிடலாம். அது நமக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க இலையில் நம்ம இதை ட்ரை பண்ணலாம். இது போல் நம்ம பால் மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இது மாதிரி நம்ம கொழுக்கட்டையை ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணிடலாம். இன்னொரு அரிசி மாவு உருண்டை எடுத்துக்கலாம். அதில் நம்ம இன்னொரு ஷேப்லேயும் நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதையும் ரவுண்ட் ஷேப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் பூர்ணம் வச்சுட்டு கொழுக்கட்டை இந்த ஷேப்லேயும் நம்ம ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இப்போது கொழுக்கட்டையை பாயில் பண்ணுறதுக்கு அதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த கொழுக்கட்டையெல்லாம் அதுக்குள்ளே வச்சிடலாம். இதில் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பாயில் பண்ணுறதுக்கு வச்சிடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு வைக்கணும். நம்ம இது ஒரு மூடி போட்டு 5 to 7 minutes பாயில் ஆக விட்டுறலாம். 5 to 7 minutes ஆயிடுச்சு. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள் கொழுக்கட்டை ரெடி. நம்ம இந்த 2 மெத்தட்லேயும் நம்ம செஞ்சோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.